ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு சுரக்காய் சூப் எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். சசிகலா சுந்தராஜன், தாராபுரம். சுரக்காய் நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் இருக்கும் இல்லையா, நம்ம சுரக்காய் குழம்பு வச்சிட்டோம்னா அந்த விதையெல்லாம் இருக்கும். விதை உள்ளுக்குள்ளே அறுத்து போடுறது, அந்த உள் பகுதியை தான் நம்ம இப்போ சூப்பு வைக்க போகிறோம். இந்த சுரக்காய் விதை சூப்பு பாருங்கள், நல்லா அறுத்தது போக மீதியெல்லாம் தூக்கி வீசாமல் நம்ம இதில் சூப் ஒன்று தயாரிக்கலாம். வாங்க பார்க்கலாம். அதை சுரக்காவை புழிஞ்சு எடுத்துருப்போம், அந்த சாரையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்திக்க போகிறேன். சுரக்காய் தோசைக்காக நான் சுரக்காய் சொரகி சாறு பிழிஞ்சிட்டு அந்த ஒரு சென்டரில் இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சேன். இப்போ அது ஈவினிங் நான் சூப்பு வச்சேன். பூண்டு, சின்ன வெங்காயம், ஜீரகம், மிளகு, கொஞ்சம் உப்பு, தக்காளி ஒன்று எடுத்துகிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் கலக்கி வச்சுக்கோங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறதுனா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம இதில் போடுறோம். தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம், இதெல்லாமே ஜீரகம், மிளகு எல்லாமே போட்டுட்டோம். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிங்க. உப்பு கொஞ்சம் போட்டுட்டு அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை அப்படின்னா பச்சரிசி மாவும் கூட நீங்கள் கலந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி நம்ம இதை அப்படியே ஒரு 2 டம்ளர் தண்ணி இல்லாட்டி 1 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க போதும். ஊற்றி மூடி போட்டு குக்கரில் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. புதினா தழை நம்ம வீட்டில் இருந்த ஆப்ஷன். புதினா தழை கொஞ்சம் சேர்த்தலாம். நான் புதினா தழை கொஞ்சம் சேர்த்திருக்கேன். இருந்தால் போடுங்க, இல்லாட்டி பரவாயில்ல. ஆனால் புதினா போட்டால் ஒரு டேஸ்ட். இது எல்லாத்தையும் போட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். போட்டு இதைய மூடி வச்சிடணும். மூடி வச்சு ஒரு 2 விசில் போதும். நல்லா வெந்திருக்கும். வெந்ததையும் நம்ம இப்போ பார்க்கலாம் பாருங்கள். வெந்ததையும் நம்ம அதையை வடிகட்டி அந்த காய், விதை, தக்காளி இதெல்லாம் அப்படியே இருக்கும். தக்காளியோட தோல் மட்டும் அப்படியே மேலே எடுத்துருங்க. எடுத்துட்டு பாருங்கள், இப்போ வெந்துருச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு அது மட்டும் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற வெஜிடபிள்ஸ் இது மட்டும் எடுத்துருக்கேன். வெஜிடபிள் சூப்பு இதே மாதிரி வைக்கலாம். மிக்சியில் இதை ரன் பண்ணிக்கணும். போட்டு ரன் பண்ணியாச்சு. பாருங்கள், கெட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு 2 டம்ளர் ஹாட் வாட்டர் ஊற்றிக்கலாம். உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா வெஜிடபிள் சூப்பும் இதே மாதிரி வைங்க. காய் எல்லாம் தூக்கி வீசாமல் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. ஸ்வீட் கார்னும் கூட வேக வச்சு இதுக்குள்ளே போட்டுக்கலாங்க. வெஜிடபிள் சூப்புக்கு வெண்ணெய் இருந்தால் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுன்னு உங்களோட ஆப்ஷன்ஸ் தான். பாருங்கள், சூப் ரெடி ஆயிடுச்சு. நேற்று ஈவினிங் எல்லாருமே தான் குடித்தோம். சூப்பராக இருந்துச்சுங்க. அதனால தான் உங்கள்கிட்ட வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். எல்லோரும் வேஸ்ட்டு பண்ணாமல் அந்த ஒரு இதையை செய்யுங்க. கொட்டை தானே அப்படின்னு சொல்லிட்டு வீசாமல் அதில் சூப் வச்சு குடிங்க. கொட்டை நல்லா வெந்துருச்சு. சூப்பராக இருக்குது. செஞ்சு பாருங்கள்.